guys, welcome to Dr. Season. நாம இன்னைக்கு பார்க்க போறது யூடியூப்ல டாப் 4 டிப்ஸ் பார்க்க போறோம். டாப் 4னா கூட அது உங்களுக்கு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். இப்போ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா ரெகுலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைச்சிட்டு பெல் ஐகான் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் நம்ம இதே மாதிரி மேலும் பல வீடியோ பார்க்கணும்னா கமெண்ட் செய்யுங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். யூடியூப்குள்ள போகலாம். ஒரு நல்ல சாங்கா வந்து சர்ச் பண்ணுங்க. எதுனா ஒரு நல்ல சாங், இதெல்லாம் அவரே இவரே அதெல்லாம் தேவையில்ல. நல்ல சாங்கா என்ன சாங்? இது என்னது, என்ன சாங்கு? பிகில் சாங்னு தரேன். GAL பிகில் மட்டும் தரேன். சாங் எதுனா வரும். இந்த சிங்கப்பெண்ணே இல்ல வெறித்தனம் சாங் பண்ணலாம். மெயினாக நீங்கள் எந்த சாங் வீடியோ கூட பண்ணலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து இதாகாது. உங்களுக்கு வந்து இந்த ட்ரிக்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம காமெடியாக இருக்கும். ஓகே, பாட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணிட்டோமா? இப்போ பண்ணீங்கன்னா ராங் பட்டன் த்ரீ டாட் ஒரு பட்டன் இருக்கா, அந்த பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பிளேபேக் ஸ்பீடு நார்மல் இருக்கா, அதை கொடுத்து 2x வரைக்கும் செம ஸ்பீடா இருக்கும். இப்போ 2x கொடுத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். யூடியூபர்ஸ்க்காக நீங்க வந்து சாதா மனிதர்கள் இது வந்து யூடியூபர் வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். யூடியூப்ல நீங்க வீடியோ போடுறதா YT ஸ்டுடியோ ஆப்னு ஒன்று வச்சிருப்பீங்க. அதுக்குள்ள போய்க்கோங்க. உள்ள போயிட்டாமா? இப்ப இன்னும் வரலையே. ஐயோ, நீங்க வந்து இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க. நீங்க எந்த வீடியோ போட்டிருந்தாலும் சரி, இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு காமிக்கலையா, அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள நான் போறேன். இப்போ இந்த இடத்துல மேல பென்சில்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பென்சிலை கொடுங்க. அந்த பென்சில் கொடுத்துட்டீங்களா? இப்போ மறுபடியும் இந்த இடத்துல சைடில் ஒரு அட்வான்ஸ் செட்டிங் இருக்குல்ல, அட்வான்ஸ் செட்டிங்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எதனா ஒரு வீடியோல கமெண்ட் ஆஃப்ல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆஃப்ல தான் இருக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி வந்து இது பேசிக் இன்ஃபோ அந்த மாதிரிலாம் நான் இப்போ சொன்னல அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா இந்த கமெண்ட்ஸ் வந்து இது கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து சேவ் ஆயிடும். நீங்க அப்படியே வெளியே போயிடக்கூடாது. இந்த இடத்துல மேலே சேவ் பட்டன் இருக்கு இல்லையா, இந்த சேவ் பட்டனை கொடுத்துட்டு தான் உங்களால் வெளியே போக முடியும். சேவ் பட்டன் கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் ஆகுது. சரி, இப்போ 4th ட்ரிக் பார்க்கலாமா? ஓகே, வாங்க பார்க்கலாம். அதுவும் யூடியூபர்ஸ்க்காக தான் 4th ட்ரிக்கும். இப்போ இதுக்குள்ளே போகிறோமா? இந்த மாதிரி அதே மாதிரி பென்சில் பண்ணி அந்த உங்களுக்கு தேவையான வீடியோக்குள்ள போய் பென்சில் பண்ணிக்கிட்டீங்களா? பென்சிலை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இடத்துல சைடில் ஒரு பென்சில் மாதிரி பாருங்களா, அது அந்த பென்சிலுக்கு இதை கொடுங்க. இப்போ கஸ்டம் தம்ப்லைன் இருக்கா, அது கூட கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து இத்தனை இமேஜ் வச்சிருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ ஃப்ரீ ஃபயர் வீடியோ பற்றி போகிறதா இருந்தால் நீங்கள் இப்போ வந்து ஒரு லாம்போகினி ஸ்கின் கிவ் வந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லாம்போகினி ஸ்கின் கிவ் அதில் வந்து இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் டைப் பண்ணி எடிட் பண்ணி வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த ஃபோட்டோ சும்மா கொடுக்குறேன். ஓகேவா? இந்த மாதிரி நான் கொடுத்துட்டேன். இப்போ செலக்ட் கொடுத்துட்றேன். செலக்ட் கொடுத்துட்டோம்னா இப்போ இந்த மாதிரி வந்துடும். இப்போ சேவ் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல போயா இருக்கா, நீங்கள் வந்து அந்த போயா வலிச்சுட்டு லாம்போகினி ஸ்கின் கிவ்வே. அடுத்தது மேலும் நிறைய ஆப்புகள் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெல்கம் டு டாக்டர் சேஞ்சர் நம்மள அந்த மாதிரி நீங்கள் நிறைய டெக்ஸ்ட் டைட்டிலாம் கொடுத்துக்கலாம். இப்போ வெளியே வந்து பார்த்தோன்னே ஸ்க்ரீன் மாறிடுச்சா? இப்போ எனக்கு பழையபடியே வேணும்னா மறுபடியும் அதே மாதிரி பென்சில் தூக்கி கொடுங்க. இப்போ மறுபடியும் அதே மாதிரி இப்போ நான் மறுபடியும் இதே வச்சுக்கிறேன். அப்படியே செலக்ட் இந்த பழையபடியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே வச்சுக்கிறேன். சரி, ஓகே கைஸ், இதோட வீடியோ முடிஞ்சிச்சு. மறக்காம அமைதிக்கோங்க கைஸ். நீங்கள்
இன்னும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கான் அமுத்தலைன்னா மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோ கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டு போங்க.